பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரே செடியில், அதாவது ஒரே சூரியகாந்தி செடியில் 10 சூரியகாந்தி வளர்ந்துருக்குங்க. எங்கள் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா 10 சூரியகாந்தி வளர்ந்துருக்கு. நானே பார்த்து ஆச்சரியப்பட்டேங்க. அதையும் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி 3 மாதத்தில் ஆடு எடை வந்து ரெட்டிப்பு அப்படிங்கிறது உண்மையா அப்படிங்கிறது பார்க்கலாம். நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க 3 மாதத்தில் வந்து ஆட்டோட எடையை வந்து ரெட்டிப்பாக்கலாம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஆனால் இது எல்லா ஆடுகளுக்கும் சாத்தியம் கிடையாது. ஆட்டோட இனம், வயசு, அதோட ஆரம்ப எடை, உடல் ஆரோக்கியம், தீவன தரம் இதெல்லாம் தான் எவ்வளவு வேகமாக எடை கூடும் என்பதை முடிவு செய்யும். குறிப்பாக குட்டி ஆடுகளுக்கு தரமான பசுந்தீவனம், சரியான அளவு அடர் தீவனம், போதுமான புரதம், கனிமச்சத்து, எப்பயுமே சுத்தமான தண்ணி கொடுத்தா நல்ல வளர்ச்சி வந்து கிடைக்கும். ஆனால் ஆடு விடையை வேகமாக கூட்டணும்னு அளவுக்கு அதிகமாக தீவனம் கொடுத்தா வயிற்று கோளாறு, அஜீரணம், உடல்நல பிரச்சனைகள் வந்து வரலாம். அதனால் 3 மாதத்தில் எடை ரெட்டிப்பு என்பது ஒரு உறுதியான விதியாக கண்டிப்பாக நம்பாதீங்க. சரியான தீவனம், நோய் தடுப்பு, குடற்புழு கட்டுப்பாடு, நல்ல பராமரிப்பு, இதுதான் ஆட்டுக்கு ஆரோக்கியமான எடை அதிகரிப்பான ரகசியம். உங்கள் ஆட்டோட வயசு மற்றும் இப்போதைய எடையை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கேற்ற வளர்ப்பு முறையை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலுக்கு என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்கு கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு போங்க. சூரியகாந்தி செடி எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. போய் சூரியகாந்தி எடுப்போம் அப்படி சொல்லிட்டு வீடியோ எடுக்க போனோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரே இதில் வந்து 10 செடி இருக்குமோ நானே ஆச்சரியப்பட்டு போனேன். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் இப்போ வந்து இதுக்கு வந்து தண்ணி பாய்ச்சிட்ருக்காங்க. லாஸ்ட்டு தண்ணி இது தண்ணி பாய்ச்சி உடனே அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அறுவடை பண்ணிடுவாங்க. ஓகேங்க. இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான கணக்கு என் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நாளைக்கு என்ன வீடியோ போடலான்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம்.